ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ எடுக்கும்போது மண்டே மார்னிங் வெளியே கதவு திறந்து பார்த்தா செம மழை. ஸோ நான் போயிட்டு பேப்பர் எடுத்து வச்சுட்டு திருப்பி தூங்கிட்டு ஏஞ்சி பார்த்தா இட்ஸ் 10. ஸோ லன்ச் ப்ரிப்பேர் பண்ணுற நேரம் வந்தாச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸோ லஞ்சுக்கு வந்து டேரெக்டாக வந்து சப்பாத்தி அண்ட் தக்காளி தொக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வானலில் வந்துட்டு எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெயில் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம் போட்டுக்கிட்டேன். அதுமாதிரி 4 வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கிட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. எப்போவுமே ஒரு டிஷ் செய்யும் போது வெங்காயம் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டா டிஷ்ஷு டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் வெங்காயம் போடும் போது வந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வேகட்டும் உப்பில் சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் மார்னிங்கே வந்துட்டு போய் படுத்துட்டேன். திருப்பியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேதிகாவுக்கு வந்து ஸ்கூல் கிடையாது, வெனஸ்டேலேருந்து தான் ஸ்கூல். ஸோ அதுக்காக நான் வந்துட்டு திருப்பியும் போய் படுத்துட்டேன். அதை டேரெக்டாக லன்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுமாதிரி 2 காரத்துக்கு 3 பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். 3 பச்சை மிளகா போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் நல்லா கோல்டன் ப்ரௌனாக. ஒரு வெங்காயத்துக்கு 2 தக்காளி ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். ஸோ 4 வெங்காயத்துக்கு 8 தக்காளி நான் வந்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு 2 தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், 10 தக்காளியாக. தக்காளி போடும் போது எப்போவுமே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் அப்போ தான் வதங்கும். ஸோ தக்காளி போட்டுட்டு சும்மா கலந்து விட்டுட்டே இருக்காதீங்க. ஒரு வாட்டி கலந்துட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா உப்பு போட்டு சீக்கிரம் மசிய வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மூடிட்டேன் உப்பு போட்டுட்டு. இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு தக்காளி. உங்களுக்கு தெரியுதா, கலரே மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு கைப்பிடி புதினாவும் போட்டுக்கிறேன். நம்ம வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க அந்த எண்ணெயிலேயே. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு முடித்தோடனே நல்லா வதக்கினோடனே நம்ம வந்துட்டு 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறோம். 2 ஸ்பூன் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து மாற்றிக்கலாம், பச்சை மிளகா மாற்றிக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே போட்டுட்டு தண்ணியே விடக்கூடாது. பிகாஸ் தக்காளி தொக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கட்டியாக வந்துடக்கூடாது, ரொம்ப தனியாக வந்துருக்காது, மீடியம் ஸ்டேஜில் வந்துட்டு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு கொரியாண்டர் தூளும் மிளகாத்தூளும் போட்டுட்டு நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டேன். நல்லா வந்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும்னு சொல்லிவிட்டு. அதுக்கடுத்து நான் மார்க்கெட்லேருந்து வந்துட்டு முருங்கைக்காய் வாங்கியிருந்தேன். 2 பெரிய முருங்கைக்காய் வாங்கியிருந்தேன். ஸோ 2 பெரிய முருங்கைக்காவை 4 நாளாக கட் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பரில் வந்துட்டு ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்ம 1 வீக் கூட அப்படியே காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முருங்கைக்காய் வெளியே தெரியக்கூடாது. அதுமாரி எல்லா சைடும் வந்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க, அப்போ தான் முருங்கைக்காய் காயாது. சப்போஸ் இப்படி ரேப் பண்ணிவிட்டு 2 சைடு டாப் அண்ட் பாட்டம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா காஞ்சிரும். ஸோ அந்த சைடும் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அம்மிட்டு ஏற்கனவே சப்பாத்தி மாவு காத்தாலே பிசைஞ்சு வச்சுட்டேன் எஞ்சோடனே. ஸோ பால்ஸாக உருட்டி இப்போ வந்து நம்ம சப்பாத்தி திரட்ட போகிறோம். சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா வந்துட்டு சில பேர் வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு பிசைஞ்சு உடனே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணாதீங்க, சப்பாத்தி சாஃப்டாக வராது. இப்போ நான் மூடி வச்ச தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கொத்தமல்லி தூவி ஒரு கலரி ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு மூடி வச்சாச்சு. தக்காளி தொக்கு ரெடி. இப்போது வந்துட்டு முட்டை சப்பாத்தி செய்யலான்னு ஐடியா வந்துச்சு. ஸோ முட்டை சப்பாத்தி செய்ய போகிறேன். முட்டை சப்பாத்திக்கு 4 முட்டையை வந்துட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி முட்டையை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 to 5 மினிட்ஸ் வந்துட்டு வெந்துடும். ஏற்கனவே சப்பாத்தி மாவு வந்துட்டு திரட்டி வச்சுருந்தேன். ஸோ அதில் எனக்கு ஒரு பால் எடுத்து கொஞ்சமாக மாவு 2 சைடும் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும் கல்லில். அதுமாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்துட்டு நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஒரு 4ஆக ஃபோல்ட் பண்ணி அது திருப்பி 4ஆக ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்கொயரில் ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு பாருங்கள்.
இப்போ நல்லா திரட்டிக்கோங்க. நல்லா திரட்டிக்கிட்டா தான் நம்மளுக்கு சப்பாத்தி நல்லா மெல்லிசாக வரும். இதுமாதிரி ஃபோல்ட் பண்ணுறதால சப்பாத்தி வந்து நல்லா லேயராக வரும். நல்லாவும் இருக்கும் எடுத்து சாப்பிடும் போதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், 4ஆக ஃபோல்ட் பண்ணி அது திருப்பியும் 4ஆக ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஷேப் கொண்டு வந்து அதை அமுக்கி திருப்பியும் கொஞ்சம் மாவு வந்துட்டு போட்டுக்கிட்டு இது வந்துட்டு திரட்டினா சப்பாத்தி ரெடி. எப்போவுமே சப்பாத்தி மாவு வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பிசைஞ்சு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் நீங்கள் வந்துட்டு சப்பாத்தி மாவை பிசைஞ்சு ஊற வச்சுட்டாலும் நல்லாயிருக்கும், சாஃப்டாக வரும். சப்பாத்தி மாவு சாஃப்டாக வரத்துக்கு சப்பாத்தி சாஃப்டாக வரத்துக்கு இன்னும் ஒரு டிப் என்னென்னா, கொஞ்சம் சர்க்கரை, நெய் அம்மிட்டு கொஞ்சம் பால் அதெல்லாம் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. எங்கள் வீட்டு சப்பாத்தி எப்போவுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிகாஸ் நாங்கள் வந்துட்டு நெய், சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு பிசைவோம். முட்டை சப்பாத்திக்கு நம்ம 2 சப்பாத்தி செஞ்சுக்க போகிறோம். மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர், நடுவில் வந்து முட்டை ஸ்டஃப் வைக்க போகிறோம். அதுக்காக தான் ஏற்கனவே ஒரு சப்பாத்தி திரட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு சப்பாத்தியும் திரட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த 2 சப்பாத்திக்கு நல்லதான முட்டை ஸ்டஃப் பண்ண போகிறோம். அண்ட் அந்த தக்காளி தொக்கும் இருக்கும் இல்லையா, அதுவும் நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ண போகிறோம். சப்போஸ் நீங்கள் ஸ்கூலுக்கெலாம் கட்டி தரீங்க, அப்போ வந்து சப்பாத்தி வந்துட்டு ரொம்ப காஞ்சி போயிடுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சப்பாத்தி சுட்டுட்டு தக்காளி தொக்கு நீங்கள் தனியாக பாக்ஸில் வைக்கிற பதில் சப்பாத்தி மேலேயே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி தொக்கு அந்த சப்பாத்தியில் ஊறி. ஸோ இப்போ முட்டை சப்பாத்திக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாட்டம் லேயர் சப்பாத்தி எடுத்துருக்கோம். அந்த பாட்டம் லேயர் சப்பாத்தியில் வந்துட்டு தக்காளி தொக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுறோம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க, ஈவனாக எல்லா கார்னர்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க தக்காளி தொக்கை. ஸோ தக்காளி தொக்கை நீங்கள் நிறையவே யூஸ் பண்ணலாம். தக்காளி தொக்கு நிறையவே யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஊறி. முட்டை சப்பாத்தி எப்போவுமே நீங்கள் செஞ்சு இன்ஸ்டண்ட்டாக சூடாக சாப்பிட்றத விட தக்காளி தொக்கு கொஞ்சம் நேரம் ஊறினோடனே செஞ்சு ஒரு 10 to 5 minutes கழித்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி தொக்குலாம் சப்பாத்தியில் ஊறி நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நிறைய தக்காளி தொக்கு போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அதில் வந்து வேச்ச முட்டை ஒன்று வந்துட்டு நல்லா திருவி போட்டுக்கோங்க. நல்லா கட் பண்ணி போட்டிங்கன்னா அங்கங்கே ஒரு மாதிரி நிற்கும். திருவி போட்டிங்கன்னா ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ ஒரு சப்பாத்திக்கு ஒரு முட்டை ரேஷியோவில் போட்டிருக்கேன். சப்போஸ் யாருக்காச்சும் முட்டை ரொம்ப பிடிக்காதுன்னா உங்களுக்கு அரை முட்டை போட்டுக்கலாம். இது மாதிரி அதுக்கு மேலே கொஞ்சம் சீஸும் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எனக்கு சீஸ் யூஸ் பண்ணல. ஸோ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு தக்காளி தொக்கு வச்சுட்டு மேலே முட்டை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சு கார்னர்ஸை மட்டும் நல்லா அமுக்கிக்கோங்க. பாருங்கள், கார்னர்ஸை நல்லா பேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு சப்பாத்தி திருப்பி போடும் போது முட்டையோ இல்லை தக்காளி தொக்கோ வந்துட்டு வெளியே வராது. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம பேன் வந்துட்டு சூடு பண்ண போகிறோம். தோசைக்கல் பாருங்கள், முட்டை சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. ஆனால் கார்னர்ஸ் வந்து நல்லா பேக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வெளியே வராது தக்காளி தொக்கு. ஸோ எடுத்துகிட்டு கையில் இன்னொரு வாட்டி பேக் பண்ணிவிட்டு நல்லா அமுக்கிக்கோங்க. அப்போ தான் தக்காளியும் தொக்கும் அந்த முட்டையும் நல்லா அமுங்கி இருக்கும், அங்கங்கே பெல்ஜாக இருக்காது. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்துட்டு தோசைக்கல் வந்து சூடு பண்ணுறோம். சப்பாத்தி வந்துட்டு இது பண்ணுறதுக்காக, சப்பாத்தி சுடுறதுக்காக தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே எண்ணெயோ நெய்யோ இல்லைனா பட்டரோ எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக எண்ணெய் யூஸ் பண்ணதுக்கு பட்டரும் நெய்யும் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுமாதிரி சப்பாத்தியை ப்ளேஸ் பண்ணுறேன். சப்பாத்தி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து திருப்புங்க. உடனே திருப்பாதீங்க, மீட்டு உடஞ்சிரும் சப்பாத்தி. ஸோ கொஞ்சம் நேரம் கழிச்சு திருப்புங்க. பார்த்திங்கன்னா பின்னாடி சைடு கொஞ்சம் ப்ரௌன் ஆனோடனே திருப்பிட்டு மேலேயும் கொஞ்சம் எண்ணெயை இது பண்ணிவிட்டு திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா முட்டை சப்பாத்தி ரெடி. முட்டை சப்பாத்தி தொட்டுக்க பூண்டு சட்னி செஞ்சேன். ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன். 10 சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கிட்டேன். அதில் வந்து 20 பல் பூண்டு போட்டுக்கிட்டேன். 20-30 பல் பூண்டு போட்டுக்கோங்க.
பூண்டும் வெங்காயமும் கலர் மாறக்கூடாது. கொஞ்சம் லேசாக ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா, காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, ஒரு 10 காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேன். ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இது ஆறினோடனே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து எடுத்தோடனே தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப வாட்டரி ஆகிடும். அங்கே பூண்டும் சரியாக மசியாது. ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சிட்டு லேசாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி அரைங்க. பூண்டு சட்னி எப்போவுமே கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அரைச்சா பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிக்க போகிறோம் நம்ம. இப்போ தாளிப்புக்கு என்ன பண்ணேன், ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். இல்லை நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கேன். 2 கரண்டி நல்லெண்ணெய் போட்டுட்டு கடுகு, உளுந்து, சீரகம், அப்புறமேட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். அது நல்லா வந்து பொரிஞ்சோடனே இந்த பூண்டு சட்னியை ஊற்றி ஒரு 2 மினிட்ஸ் அந்த சூட்டில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். பூண்டு சட்னி ரெடி. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கிச்சன் சமைச்சோம் இல்லையா, அங்கங்கே ரொம்ப குப்பையாக இருக்குது. ஸோ குப்பையெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு நம்ம போய் உட்காந்து சாப்பிட போகிறோம். ஸோ கிச்சன் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிச்சனை தொடச்சி முடிச்சாச்சு, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. டைனிங் டேபிளில் சாப்பிட உட்காந்தாச்சு. இப்போ நான் முட்டை சப்பாத்தியும் பூண்டு சட்னியும் டேஸ்ட் பண்ண போகிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் செஞ்சு உடனே சாப்பிட்லையா, நான் சொன்ன மாதிரியே அந்த தக்காளி தொக்கு கொஞ்சம் ஊர்னு கழித்து நம்ம சாப்பிட்டோன்னே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. தொட்டுக்க எதுவுமே வேண்டாம் உங்களுக்கு. சும்மா நான் பூண்டு சட்னி எதுக்கும் செஞ்சு வச்சுக்கிட்டேன், ப்ளெயின் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லான்னு. அப்படியே சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன டின்னர் செஞ்சீங்க எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பூண்டு சட்னியும் ஸ்டஃப்ட் எக் சப்பாத்தியும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.